எல்லாம் மழை மழை நல்ல மழை ஒரே மழை விடாமழை இடியோடு மழை மின்னலோடு மழை தெருக்களில் வெள்ளம் போல் நீர் நிறைந்து சென்றது. சிறுவர் சிறுமிகளுக்கு கட்டுக்கடங்காத உற்சாகம். சிறு காகித படகுகளை செய்து ஓடும் நீரில் விட்டார்கள். தண்ணீரில் சென்று ஆட்டம் போட குழந்தைகளுக்கு விருப்பம். பெரியவர்கள் அதற்கு விடவில்லை. ஆதலால் வீட்டு தாழ்வாரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். வள்ளுவருக்கு வானத்திலிருந்து வெள்ளி கம்பி போல இறங்கி வரும் மழையை பார்ப்பது மகிழ்ச்சியாய் இருந்தது. சென்ற சில மாதங்களாக சரியான மழை இல்லை. அதனால் பயிர்கள் வாடின. குடிக்க தண்ணீர் கூட கிடைக்காத நிலை. மழை பெய்யாததால் எல்லாம் கெட்டுவிடும் போல் இருக்கிறது என்று மக்கள் பேசி கொண்டார்கள். இதை வள்ளுவர் நினைத்து கொண்டார். இதே போல இப்படி நிற்காமல் மழை பெய்தால் பயிர்கள் எல்லாம் கெட்டுவிடும் என்று பக்கத்து வீட்டுக்காரர்கள் இருவர் பேசியது வள்ளுவர் காதில் விழுந்தது. பெய்யாமல் கெடுத்த மழை அதிகம் பெய்தாலும் கெடுத்துவிடும் தன்மை வேடிக்கையானதாக இருந்தது. உலகம் வாழ உயிர் போன்று இருக்கும் மழை அளவோடு பெய்தது. அதனால் வளம் பெருகியது. மழை பெய்யாததால் கெட்ட பயிர்கள் தழைத்தன. மழையால் கெட்டு விடுமோ என்று நினைத்த உழவர்கள் நல்ல பலனை கண்டார்கள். கெடுத்த மழையை உலகத்தை வாழ வைத்து விட்டது. புகைப்படம் எடுக்கும் கருவியால் கண்டதை படமாக்குவது போல வள்ளுவர் கொண்ட கருத்தை குரலாக்கினார். பொய்யாமல் வாழ்வை கெடுக்கக்கூடியதும் மழை. மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்களுக்கு துணையாகி காக்கக்கூடியதும் மழை என்று பொருளில் கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை என்னும் குறளை எழுதினார். தேங்க்யூ.